வெல்கம் டு A to Z வீடியோ. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா சக்கரவள்ளி கிழங்கை பற்றி தான். அதோட வளர்ப்பை பற்றி நான் அடுத்து போடுறேன். சக்கரவள்ளி கிழங்கு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்ட பிறகு அதோட மண் என்ன பண்ணலாம், கொடி என்ன பண்ணலாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ட் 1 வீடியோ. ஸோ சக்கரவள்ளி ஹார்வெஸ்டிங் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது பார்த்திங்கன்னா, கிழங்கு எப்படி விட்டுக்கிறது. ஃபஸ்ட்டு பூ விடும் இந்தமாரி பார்த்திங்கன்னா. அடுத்தது பார்த்திங்கன்னா இலை பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மண் பார்த்திங்கன்னா உப்போசமாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது நான் ஒரு கலப்பட பஞ்சகாவியா கொடுத்ததுனால நல்லா வந்துக்குது. அது 1K சப்ஸ்கிரைப் வச்சா தான் நான் அது போட்டு சீக்ரெட்டான போடுவேன். அது சர்ச் பண்ணி பார்த்தா கூட கிடைக்காது. ஆர்கானிக் கலப்படம் பஞ்சகாவியா நானும் ஒன்று உற்பத்தி பண்ணுவேன், அதை பற்றி போடலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம வந்த விஷயத்துக்கு போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், மண் இவ்வளோ உப்போசமாகுது. ஸோ இது என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. இது சக்கரவள்ளி பற்றி பார்த்திங்கன்னா தெரியும். கிழங்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்தமாரி எதனா ஒரு பையில் நட்டு வச்சிட்டிங்கனாவே போதும். மண் கலவை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா கிழங்கு பார்த்திங்கன்னா இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும், வர ஆரம்பிச்சிச்சு இப்போ அந்த கிழங்கானது. நான் மொத்தமாக பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிழங்கெல்லாம் எடுத்துடுறேன். அதோட வேரெல்லாம் பார்த்திங்கன்னா மண்ணிலே திருப்பி போட்டுடலாம். அதேமாரி இந்த கொடி எங்கேயும் தூக்கி போடாதீங்க. அப்படி நீங்கள் இதே மண் கலவையோடு சேர்க்கறதுனாலும் இந்த கொடியை, அதேமாரி உங்கள் கம்போஸ்ட் பின்னில் சேர்க்கறதா இருந்தாலும் கொடியை காய வச்சு போடுங்க. நல்லா கட் பண்ணி துண்டு துண்டாக போடுங்க. ஏன்னா வேர்கள் இருக்கும். அதனால நம்ம பார்த்திங்கன்னா காய வச்சு போட சொல்கிறேன். அதை பற்றி பார்க்கலாம் செப்பரேட்டாக. இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ லீஃப் வச்சு என்ன பண்ணலான்னு. ஸோ பார்த்திங்கன்னா நான் எடுக்க எனக்கு வந்துக்கினே இருக்குதுங்க. என்னோடய தக்காளி எடுத்து ப்ரைவேட் படுத்துன்னா இந்த ஸ்வீட் பொட்டேட்டோங்க. எனக்கு ஸ்வீட் பொட்டேட்டோனா இதில் வளர்க்குறது எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. பூச்சி தொந்தரவுலேருந்து எதுவுமே இல்லை. அதுக்கு ஏற்ற மாரி மண் உரம் இருந்தாவே போதுங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஸோ இதில் நான் கொடி நட்டு வச்சதுனால தான் எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்குது. கிழங்கு நட்டு வச்சுன்னா இன்னும் அதிகமாக கிடைக்கும். அதை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த மண் எப்படி பார்த்திங்கன்னா ரீயூஸ் பண்ணலாம், இப்போ அப்படி தான் பார்க்க போகிறோம். அதே பிளான்ட்டுக்கு இந்த கொடியை பார்த்திங்கன்னா வெயிலில் நம்ம காய வைக்கப்படும். அது வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம். இந்த கொடியை பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், முழுசாக இது எப்படிலாம் யூஸ் பண்ணலாம். இந்த கொடியில் எக்கச்சக்கமாக சத்துக்கள் இருக்குதுங்க. நீங்கள் பார்க்குறது போல் பார்த்திங்கன்னா நான் வெயிலில் போட்டு வச்சுட்டேன். அப்படியே ஒரு பக்கமாக தான் இருக்கும் இது காஞ்சிக்கின்னு வெயிலில். ஸோ உங்களுக்கு காணிக்கணுங்காக தான் நான் இப்போ காமிச்சுன்னுக்கிறேன். ஸோ இந்த மண் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி அதே பையில் தான் நான் ரீயூஸ் பண்ண போகிறேன் ஸ்வீட் பொட்டேட்டோ நட்டு வைக்கிறதுக்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்கானது ரொம்ப சத்துங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நார் சத்துலேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கான சாயில் மிக்சிங்கு கூட நம்ம ஒன்றும் இல்லைங்க, ஒரு இலைத்தழைகள் தான் நம்ம சேர்க்க போகிறோம். கொக்கோ பீட்டோ எருவோ எதுவும் இல்லை, ஒரு இலைத்தழைகள் தான். நான் இந்தமாரி பார்த்திங்கன்னா 3 கூட குப்பைகளை இலைத்தழைகளை நான் சேர்த்துட்டேன். இப்போது இதில் ஒரு நீர் உரம் ஊற்றுருங்க. ஸோ அது என்ன நீர் வரும்னு பார்க்கலாம். இது பக்கெட்டில் பார்த்திங்கன்னா நான் காய்கறி வேஸ்ட்டு போட்டு ஊற வச்ச தண்ணி தான் இது. காய்கறியெல்லாம் நான் எடுத்துட்டேன் ஃபில்ட்ரு பண்ணி. அதோட தண்ணி தான் நல்லா நொதிச்சு போயிடுது பார்த்திங்களா. இது நல்லா நுண்ணுயிர்கள் செயல்படுறதுக்காக இந்த தண்ணி ஊற்ற போகிறேன். ஸோ என்கிட்ட இன்னொரு ஆர்கானிக் கலப்படம் பஞ்சகாவியங்கள் இல்லை. அப்போது எல்லா செடிகளுக்கும் ஊற்றும் போதும் நான் அதுவும் ஊற்றுவேன். அதை பற்றி செப்பரேட்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன்.